ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரக்யா சமையல். இன்றைக்கி ராஜஸ்தான் ஃபேமஸ் கட்டா கறி ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூரி, சப்பாத்தி, ரொட்டி, பராட்டா எல்லாத்துக்குமே இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நானும் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஃபேமஸ். இது ராஜஸ்தானில் அடிக்கடி செய்வாங்க. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு நான் இது கொத்தமல்லி தாங்க சேர்த்திருக்கேன். இது நம்ம மசாலா. கொஞ்சோண்டு ஜீரகம் சேர்த்திக்கலாம் 1 ஸ்பூன் அளவுக்கு. அதே 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கலாம். இது நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மசாலா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இது நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா கையிலே இடித்து எடுத்துக்கலாம். இதுக்கு கையில் இடிக்கிற மசாலா தாங்க இந்த டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் நீங்கள் கையில் இந்த மாதிரி நல்லா இடிச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட உரல் இருக்கும்ல, அந்த உரலில் கூட இந்த மாதிரி நல்லா போட்டு இடித்து எடுத்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு தேவையான மசாலா அது அந்த ஸ்டஃபிங் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு நான் கடலை மாவு 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், மாவாக இருக்குது. நல்லா ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. கட்டிகள் இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா வராது. அதனால் நல்லா ஜலிச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா ஜலிச்சுட்டு எடுத்துக்கிட்டேன். அது 1 கப்பில் போட்டுறேன், ஒரு பவுலில் போட்டுறேன். இப்போ நம்ம பிடிச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அதில் பாதி போட்டுக்கலாம். பாதி நம்ம குழம்புல போடுறதுக்காக எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கொஞ்சோண்டு பெப்பர் பவுடர், அப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு, அப்புறம் அஜ்வன் அதாவது ஓமம். இதை நல்லா கையில் நசுக்கிட்டு போட்டுக்கலாம். இது போடுறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இது கையில் நல்லா நசுக்கிட்டு போட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பேக்கிங் சோடா உப்பே போதுங்க. நம்ம வீட்டில் பேக்கிங் சோடா வச்சுருக்கோம்ல, அதை கொஞ்சம் இட்லி போடுறதை போட்டாலே போதும். கொஞ்சம் தயிர் சேர்த்திக்கலாம் 1 கப் அளவுக்கு. தயிரை போடுறதுனால கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்புத்தன்மை சாஃப்ட்னஸ்க்காக கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்திக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பிசைஞ்சிக்கோங்க. வேணுங்கிற அளவுக்கு லேசாக தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. ஜாஸ்தி தண்ணி ஊற்ற வேணாம். ஓரளவுக்கு தண்ணி 2 கையில் இப்படி தொளிச்சாலே போதும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும் தண்ணி. அதுக்கு மேலே யூஸ் ஆகாது. இதை நல்லா பிசைஞ்சு ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். ஊற வச்சு செஞ்சோம்னாக்கா நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். அதனால் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நான் 3ஆக பிச்சுக்கிறேன். எனக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இப்போ எனக்கு 3 அளவுக்கு தான் வந்துச்சு. இதை நல்லா கையில் ரோல் பண்ணி ஒரு கட்டையில் வச்சு, நம்ம அடுப்பு சாப்பாடு செய்கிற அந்த இது மேலேயே செல்ஃபு மேலேயே இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சின்னதாகவே தேய்ச்சி எடுங்கப்பா, பெருசாக தேய்ச்சிக்காதீங்க. ஏன்னா இது நம்ம வேக வைக்கும்போது இது கொஞ்சம் நல்லா பெருசாக வரும். அதனால் நீங்கள் ஓரளவுக்கு மீடியமாக சின்னதாகவே தேய்ச்சி எடுத்துக்கிட்டால் போதும். பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இதை வச்சு நல்லா வேக வைக்கலாம். நீங்கள் சிக்கன் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி தான் ரோல் கிடைக்கும். இந்த மாதிரி அந்த சின்ன சின்ன பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி நான் வெஜ்ஜில் கூட செய்யலாம். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸில் கூட இந்த மாதிரி போட்டு செய்யலாம். உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் பெருசாகுது, வேக வேக கொஞ்சம் பெருசாகுது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி சின்ன சின்னதாக ஒரு பவுலில் போட்டு கூட வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் 2 பக்கம் நல்லா வெந்துருச்சுனாக்கா நம்ம இந்த மாதிரி கரண்டி வச்சு குத்தும்போது அது பார்த்திங்களா எவ்வளோ அழகாக உடையுதுன்ட்டு. அப்போ தெரிஞ்சிடும் நம்மளுக்கு வெந்துருச்சு அப்படின்ட்டு. இப்போ இந்த நேரம் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதும். சிம்மில் வச்சு வேக வைங்க, தேஜா வைக்காதீங்க. வேக வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே தண்ணிக்குள்ளேயே விட்டாலே போதும். அது நல்லா வெந்துடும். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இதை லேசாக ஆற விடலாம். எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம். இதுக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். வாங்க, அதுக்கு ஒரு பவுலில் நான் ஃப்ரெஷ் தயிர் தான் எடுத்திருக்கேன். 1.5 கப் அளவுக்கு நான் தயிர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட புளிப்பாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, புளிப்பாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். அதனால் 1.5 கப் அளவுக்கு நான் தயிர் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சோண்டு தனியா பவுடர் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த ரெட் கலர் சில்லி பவுடர் இருந்தாலும் பரவாயில்ல, 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் காலை நமக்கு தான் சேர்த்திருக்கேன். நான் பாதி அந்த மசாலா எடுத்து வச்சு பார்த்திங்களா, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுதாங்க கட்டா. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இது நல்லா மறந்துடாதீங்க. இதுதான் மெயின் அந்த குழம்புக்கு டேஸ்ட் எடுத்து கொடுக்குறக்கு. இதை ஒரு பக்கம் வச்சுக்கலாம்.
இதுக்கு தேவையான இன்னொரு மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு 2 பெரிய சைஸ் தக்காளி வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறேன். அதை மிக்ஸி பவுலில் போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி. இதை வந்து கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதுதான் நம்மளுக்கு தாளிக்கிறதுக்கு. இப்போ அந்த நம்ம வேக வச்ச அந்த இந்த ரோல் வந்துருக்குங்க பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இது வெந்துருச்சுங்கிறதுக்கு அடையாளம் நீங்கள் கத்திக்கு வச்சாலே போதும், அது சாஃப்டாக இறங்கிடும். இதுதான் நம்மளுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு பீஸ் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக வெந்துருச்சுன்ட்டு. இதுதாங்க கரெக்டு, வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்குறதுக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை நீங்கள் இதை ஃப்ரை பண்ணி அப்படியே சாப்பிட்றனா கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஸ்டோர் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டால் கூட எப்போ வேணாலும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு வாரத்துக்கு இது கெடாது ஃப்ரெண்ட்ஸ், அந்தளவுக்கு இது நல்லாயிருக்கும். நீங்கள் வேக வச்சிட்டிங்கனாக்கா ஒரு வாரத்துக்கு கெடாது. அதே ஃப்ரை பண்ணி வச்சிட்டிங்களா 10 நாளைக்கு மேலே கெடாதுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ஒரு கடாயில் ஊற்றி கொஞ்சம் கடுகெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். கடுகெண்ணெய் ஊற்றுறதுனால கொஞ்சம் குழம்பு வந்து நல்லா கெட்டியாக அது ரங்கு வந்து சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் கடுகெண்ணெய் உங்களுக்கு யூஸ் பண்ண தெரியலனா நீங்கள் நார்மல் எண்ணெய் கூட ஊற்றிக்கோங்க. அதுக்கு நான் பிரியாணி இலை, கொஞ்சம் வரமிளகா, ஒரு ஏலாச்சி, ஒரு ஏலக்காய் இதை போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். அது கூட சேர்த்து கொஞ்சோண்டு பெருங்காயத்தோட கொஞ்சோண்டு நான் 2-3 ஏலக்காய்ங்கிற பாரு லவங்கத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா அதுக்கு கண்டிப்பாக போட்டே ஆகணும். கடுகு போடாதீங்க, இது போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தக்காளி இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட வேக இதோட கலரே சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு இது நல்லா வணக்கிக்கலாம். இதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலராக டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் அந்த எண்ணெய் பிரிகிற நேரத்தில் நீங்கள் கஸ்தூரி மேத்தியை கையில் எடுத்து இந்த மாதிரி நசுக்கி போடுங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நசுக்கி போகிறதுனால அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் எப்பயுமே கஸ்தூரி மேத்தி இந்த மாதிரி கையில் கசக்கி விட்டு போடுங்க. இல்லைனாக்கா கொஞ்சம் தவாவில் ஃப்ரை பண்ணி கூட போடுங்க, இன்னும் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் நல்லா கிளறி விடலாம். இப்போ கிளறி விட்டு நம்ம அந்த தயிரை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தயிரை எடுத்து இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இதுக்குள்ளே தண்ணி ஊற்றி நல்லா கலந்து அதையும் சேர்த்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க இந்த மாதிரி கிரேவி. பாருங்கள், இது கூட நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ராஜஸ்தானில் இது ரொம்ப ஃபேமஸுங்க. நம்ம தயிர் போடுறதுனால கொஞ்ச நேரத்துலையே இதில் எண்ணெய் பிரியும் ஃப்ரெண்ட்ஸ். நான் எந்த எண்ணெயும் ஜாஸ்தி சேர்த்துல, நீங்களே பார்த்தீங்க. கொஞ்சம் நேரம் நான் மூடி வச்சு திறந்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக அது வெந்துருச்சுன்ட்டு. இது வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்தளவுக்கு பிடிக்கும். இங்கே பாருங்கள், இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம பன்னீர் மாதிரி தாங்க, ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் கிளறி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பன்னீர் எந்த அளவுக்கு சாஃப்ட்டோ அதே மாதிரி தான் இந்த குழம்பு நல்லா சாஃப்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் ஜாஸ்தி ரொம்ப நேரம் வேக வச்சிட்டிங்கன்னா கல் மாதிரி ஆயிரும். அதனால் ஜாஸ்தி ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். இப்போ நம்மளுக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டும் கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறம் பாருங்கள், அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக வரும் குழம்பு. இப்போ இது கொஞ்சம் நேரம் மூடி வச்சு நான் திறந்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக அது கொதிஞ்சிருச்சுன்ட்டு. இது ரொம்ப கெட்டியான குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நம்ம ஜாஸ்தி வந்து தண்ணி கொஞ்சம் லேசாக தண்ணி இருக்கிற மாதிரி தான் வைக்கணும். குழம்பு இறக்கி வச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே ரொம்ப கெட்டியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது அந்தளவுக்கு டிக்காயிரும் குழம்பு. அதனால் நீங்கள் வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி மாதிரியே வைங்க, ஏன்னா கொஞ்சம் நேரத்தில் கெட்டியாயிரும். இது கூட கொஞ்சோண்டு கரம் மசாலா போடலாம். கரம் மசாலா ஜாஸ்தி போட வேணாம், கொஞ்சமாக போட்டாலே போதும். இதோட எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு. கொஞ்ச நேரத்துலேயே பாருங்கள் கொதிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சிச்சு. இது கூட கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொட்டி, பூரி, சப்பாத்தி, நானுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது அந்தளவுக்கு எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும். எந்த அளவுக்கு பிடிக்கணும்னு உங்களால் சொல்லவே முடியாது. ராஜஸ்தானில் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. அந்தளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. வெஜிடேரியனாக இருக்கிறவங்க எல்லோரும் இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான்வெஜ் டேஸ்ட்டில் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் என்னோடய சேனலுக்கு. என்னோடய சேனலில் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு போடுறதுன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.